ஹாய், இன்னைக்கு நம்ம இளநீர் இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி நல்லா மெது மெதுன்னு இருக்க இளநீர் இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாவு அரைக்கிறதுக்கு 3 இளநீர் தண்ணியை உடச்சி எடுத்துக்கலாம். இளநீருக்குள்ளே இருக்க வழுக்கையும் எடுத்து வச்சுக்கலாம். அரிசி எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் உளுந்து 1 டம்ளர் எடுத்துக்கலாம். உளுந்து அரிசி கழுவிடலாம். உளுந்து நிறைய டை போட்டு கழுவக்கூடாது, ஒரே ஒரு டையை தண்ணி விட்டு கழுவணும். அப்போ தான் நல்லா நுரைச்சி வரும். அரிசி உளுந்து ஊற வைக்கிறதுக்கு தண்ணிக்கு பதுவாக நம்ம எடுத்து வச்சுருக்க எள்ளி தண்ணியிலையே ஊற வச்சிடலாம். உளுந்து மட்டும் ஊற வச்சதையுமே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேயே உளுந்துருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மாவு நல்லா திரண்டு வரும். இல்லைன்னா மிக்சியில் போட்டோம்னா நம்மளுக்கு மாவு நல்லா திரண்டு வராது. மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். உளுந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதே மாதிரி மீதி இருக்க உளுந்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். லைட்டாக கொரகொரப்பு இருக்கணும், ரொம்ப கொரகொரன்னு இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி லேசாக கொரகொரப்போடு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க வழுக்கையை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சி மாவு கூட சேர்த்துடலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 6 மணி நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கேன். மாவு நல்லா மேலே வந்திருக்கு. இனி கலக்கி விட்டு இட்லி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடானதையும் இட்லி தட்டை வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். இட்லி வெந்துருச்சு. இனி எடுத்துடலாம். இளநீர் இட்லி ரொம்ப சாஃப்டாக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி வேண்டாம்னு சொல்கிறவங்க கூட இந்த இட்லியை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லிக்கு தேங்காய் சட்னி கார சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.